அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா சுராஜ் 744FE வண்டியோட இயர் ஆஃப் மாடல் பார்த்தீங்கன்னா 2000 மாடலு. வண்டி பொறுத்த வரைக்கும் புக்கு பேப்பர்லாம் கரண்ட்டில் இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜினு கிரவுண்டு எல்லாமே பக்கா தெளிவாக ஒர்க் பண்ணி ஃபுல் தெளிவாக கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயரு 80 பைசா கண்டிஷன் இருக்குதுங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 40 பைசா கண்டிஷன் இருக்குதுங்க. பெயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. வண்டி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பெட்ரூக்கு பம்பர் வந்துடுதுங்க. வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்கிறதா ஓனர் தரப்புலேருந்து சொல்லிக்கிறாங்க. எடுத்த எந்த விதமான வேலை இல்லை, டாப் மட்டும் போட்டால் நேராக ஃபீல்டில் யூஸ் பண்ணலான்னு சொல்லிக்கிறாங்க. இன்ஜின்லாம் பக்கா தெளிவுன்னு சொல்லிக்கிறாங்க. வண்டி கேட்கும் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,75,000 சொல்கிறாங்க. இந்த ரேட்டு ஃபிக்ஸடு இல்லை, நீங்கள் நேரில் பார்த்தா அனுசரித்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் கோபி சத்தியமங்கலத்தில் இருக்குது. ஓனர் கான்டாக்ட் டிஸ்கிரிப்ஷன் இருக்குங்க.